ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சிபிஆர் சேனல். நான் தான் உங்கள் சிவபெருமான்ராஜ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபோட்டோவை எப்படி Gcode பார்த்து CNC Plotter மிஷினில் வரையுதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா Gcode மாற்றி அது வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் பண்ணி இன்றைக்கி நம்ம வரைய போகிறோம். இது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோஷாப் பண்ணி அது பேக்ரவுண்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி ஒயிட் கலரில் மாற்றிக்கோங்க. ஸோ இது என்னோடய ஃபோட்டோ அந்த மாதிரி நான் சேஞ்ச் பண்ணி ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன். இது இன்ஸ்கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. எடுத்து ஃபைல்ஸ் போய் டாக்குமெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் போங்க. அதில் போய் கொஞ்சம் ஒரு சில செட்டிங்ஸ் மாற்றிடுங்க. இதை எம்எம் 2 யூனிட்டு கொடுத்துட்டு A4 சீட்டை செலக்ட் பண்ணிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் கொடுத்துருங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரேஸ் பிட் மேப் கொடுக்கணும். பாத்தில் போய் ட்ரேஸ் பிட் மேப்னு இருக்கும். ஸோ இதை கொடுங்க. அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரைட்னஸ் கட் ஆஃப்னு இருக்கும். ஸோ அது நமக்கு தேவையில்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரேஸ்ன்னு சொல்லியிருக்கோம். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதை அப்டேட் கொடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ வரும். ஸோ இது ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை கேன்சல் பண்ணிட்டு இதிலேருந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஃபோட்டோவை டெலிட் பண்ணிடுங்க. டெலிட் பண்ணிவிட்டு ஸோ இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ரைட் கிளிக் லெஃப்ட் கிளிக் பண்ணிங்கன்னா அன்குரூப்புன்னு இருக்கும். ஸோ இதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வெளியில் எடுங்க. ஸோ இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வச்சுக்கோங்க. ஸோ இதில் தான் எனக்கு தெரிஞ்சு இதான் கிளியராக இருக்குது. மீதெல்லாம் நல்லா இல்லை. ஸோ மீதெல்லாம் டெலிட் பண்ணிடுறேன் நான். ஸோ இப்போ இதை மட்டும் நான் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிறேன். ஸோ வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதில் இருக்க அவுட்லைன் எடுத்தால் தான் நம்ம நடுவில் ஹேட்ச் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஜெக்ட் போங்க. இதில் ஃபில் அண்ட் ஸ்ட்ரோக்குன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸ்ட்ரோக் பெயிண்ட் கொடுங்க. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறத கொடுத்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லுக்கு போய் இதில் இந்த எக்ஸ் மார்க்கை கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா அவுட்லைன் மட்டும் கிடச்சிரும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் பண்ணுவோம். ஹேட்ச் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டென்ஷன் போங்க. ஆக்சிட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் ஃபில்லுன்னு ஒன்று இருக்கும். ஸோ ஹேட்ச் ஃபில் கொடுத்துருங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 3 mm வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஸ்பேஸ் கொடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை கொடுத்துட்றேன். ஸோ இப்போ ஹேட்ச் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா அன்குரூப் பண்ணணும். திரும்ப ரைட் கிளிக் லெஃப்ட் கிளிக் பண்ணுங்கள். இல்லை அன்குரூப் கொடுங்க. அன்குரூப் கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஷேட் பண்ணது மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லை. ஸோ இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ரீசைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 mm கொடுக்குறேன் நான். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 mm கொடுக்குறேன் நான். சாரி 150 mm கொடுத்துக்கிறேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் ஒய் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 அடுத்து ஒய் வந்து பார்த்திங்கன்னா 10 கொடுத்துட்றேன். இது ஆர்ஜின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச இடத்துல வச்சுக்கிறதுக்கு தான். ஸோ இப்படி கொடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக கிளியரன்ஸாக வரும். ஸோ இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா வெட்டு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் அது மட்டும் கொஞ்சம் எனக்கு தேவையான அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நோட்ஸ் போங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஹேட்ச் ஆகிருக்கிறது தெரியும். ஸோ இப்போ அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து சேவ் பண்ண வேண்டியதான். எக்ஸ்டென்ஷன் போங்க. அதில் Gcode டூல்ஸ்ன்னு இருக்கும். அதில் பாத் டு Gcodeன்னு இருக்கும். இதில் வந்து போயிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேமை வந்து ரீநேம் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் என் பேரை கொடுத்துக்கிறேன் நான். ஸோ என் நேம் கொடுத்துட்டு .Gcode கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இது என்ன டைரெக்ஷனில் எந்த இடத்துல சேவ் ஆகுன்றதை பார்த்து போட்டுருங்க. பார்த்து போட்டு சேஃப்டி ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 7 mm கொடுத்துருக்கு. உங்களுக்கு தேவையான ஹைட் கொடுத்துட்டு நீங்கள் பாத் டு Gcodeல் செலக்ட் பண்ணிட்டு அடுத்து இப்போ அப்ளை கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் சேவ் பண்ண ஃபைல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆகிடுச்சு. அடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டு நம்ம ஓட்டலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த சிவானை சேவ் பண்ணி வச்ச ஃபைலை வந்து பார்த்திங்கன்னா
இப்போ Gcode வந்து பார்த்திங்கன்னா லோட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சென்ட்டை கொடுக்க போகிறேன். கொடுத்தோன்னே இப்போ மிஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா Gcode வந்து பார்த்திங்கன்னா ஓடி முடிச்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணுறேன் நான். ஸோ அங்கே Gcode வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி கிரியேட் பண்ணோமோ ஸோ நமக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓடிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இந்த மாதிரி சிஎன்சி மிஷின் எப்படி ஓனாக பில்ட் பண்ணுறதுன்னு சொல்லி நானே நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அது A to Z எல்லா வீடியோஸ் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஐக்கானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளேலிஸ்ட்டில் தரேன், சிஎன்சி டைன்னு சொல்லி அந்த ப்ளேலிஸ்ட்டு பேர். ஸோ நீங்கள் வேணும்னா அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அடுத்த புது வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்கள்கிட்ட இந்த விட பேர் சோமராஜ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். See you later.